Hi, hello and welcome friends, it's me Giri and இன்னைக்கு நம்ம இருக்கிறோம் ஹைதராபாத்ல இன்னொரு ஈவென்ட்ல. ஸோ இன்னைக்கு நம்ம கூட இங்கே இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா டாட்டாவுடைய ஒரு பிக்கப் ட்ரக். இங்கே நீங்கள் பார்க்குறது இது வந்துட்டு யோதா 2.0. ஸோ ஏற்கனவே இருந்ததோடைய ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் சொல்லலாம். இது வந்துட்டு 2.0. இது நீங்கள் பார்க்கும்போது தெரியும் இந்த டிசைன் பற்றியும் அப்புறமா இதோடைய ஸ்பெக் பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதோடைய டிசைன்லேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் இதோடைய ப்ரைஸ் அண்ட் வேரியன்ஸை பற்றி சொல்லிடுறேன். இது வந்துட்டு உங்களுக்கு 9.99 lakhs எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ். இதில் வந்துட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட 29 வேரியன்ட்ஸ் இருக்குது. அது என்னென்னன்றது நான் இந்த வீடியோவில் முன்னால் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரித் இதோட டிசைன்லேருந்து நான் உங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஸோ ஸ்டார்டிங் வித் இதோட ஃப்ரண்ட் டிசைன்லேருந்து பார்க்கணுன்னாக்கா உங்களுக்கு ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது இந்த பிக்கப் ட்ரக் வந்துட்டு ஒரு ப்ரீமியம்னஸ் உங்களுக்கு தெரியுது. ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு ஏராளமான க்ரோம் ஸ்ட்ரிப் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ராடான ஒரு க்ரோம் ஸ்ட்ரிப் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சென்டரில் டாட்டா அவங்களுடைய லோகோ ப்ராமினெண்ட்டாக பேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே இதோட ஹெட்லாம்ப் பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு வந்துட்டு கிளியர் லென்ஸ் ஹெட்லாம்ப் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அதில் வந்துட்டு பல்ப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலஜன் தான். ஸோ இந்த வண்டியில் எல்லாமே உங்களுக்கு இண்டிகேட்டர் ஆகட்டும், ரியரில் டெயில் லைட் ஆகட்டும், உங்களுக்கு எல்லாமே ஹாலஜன் பல்ப் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இந்த மேலே அப்புறமா இந்த பார்ட்டை தவிர்த்து நீங்கள் சென்டரில் பார்க்குற இந்த பார்ட் வந்துட்டு உங்களுக்கு ஃபைபரில் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு மெட்டல் ஃபினிஷில் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இங்கே அப்படியே உங்களுக்கு ஃபாக் லேம்போடைய ஹவுசிங் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஃபாக் லேம்ப் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு டிசைன் எலிமெண்ட் ஆட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ரஷ் அலுமினியம் ஸ்ட்ரிப்ஸ் 2 கொடுத்துருக்காங்க. பட் இங்கே பார்க்குறது வந்துட்டு டிஆர்எல்ஸ் இல்லை, இது வந்துட்டு ஒரு ரிஃப்ளெக்டர் தான். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு கவர்மெண்ட் நான் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு யூஸான கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு ஒரு ரிஃப்ளெக்டர் அதிகபட்சத்தனமாக இருக்கணுன்றதுனால அந்த ஸ்ட்ரிப்பும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீழே வந்துட்டு ஒரு அன்இவன் ரோட்ஸில் போச்சுனாக்கா உங்களுக்கு எதுவும் கல் எதிராமல் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்கஃப் பிளேட்டும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு உங்களுக்கு லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதே மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி 29 வேரியன்ட்ஸ்ன்றதுல வந்துட்டு உங்களுக்கு ஏராளமான ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் இதில் வந்துட்டு உங்களுக்கு இண்டிபெண்ட் சஸ்பென்ஷனை கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சார்ஜிலேருந்து அப்புறமா உங்களுக்கு இங்கே நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு சிங்கிள் கேபினா, இதில் வந்துட்டு உங்களுக்கு க்ரூ கேபினும் கொடுப்பாங்க 5 சீட்டர். ஸோ இது மாதிரி ஏராளமான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு அந்த 29 வேரியன்ட்ஸில் வந்துடும். இந்த பிக்கப் ட்ரக்கோடைய சைட் ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்குறது 16 inch வீல் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அவ்வளோவா எதுவும் வந்துட்டு உங்களுக்கு லைசன்ஸ் ஸ்க்ரீன்ஸஸ் அவ்வளோவா இல்லாமல் ரொம்ப சிம்பிளான ஒரு இது கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இங்கே வந்துட்டு உங்களுக்கு யோதா 2.0ன்ற வண்டி மாடல் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் இப்போது பார்க்குற இந்த பிக்கப் ட்ரக்கோடைய ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி சொல்லணும்னா இது வந்துட்டு உங்களுக்கு 2 tons, அதாவது கிட்டத்தட்ட 2000 kg வரைக்கும் இதோடைய பேலோட் கெப்பாசிட்டி. ஸோ இது ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் பேலோடு உள்ள ட்ரக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இதோடைய பெட்டோடைய டைமென்ஷன் பற்றி சொல்லணும்னா இது வந்துட்டு உங்களுக்கு 8.67 feet பெட்டோடைய டைமென்ஷன். ஸோ இந்த ட்ரக்கோடைய இன்டீட்டெயில் டைமென்ஷன் பற்றி உங்களுக்கு சொல்லணும்னா இதோடைய வீல் பேஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 3150 mm இதோடைய வீல் பேஸ். அதே மாதிரி கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு 210 mm ஆஃப் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அப்படியே இதோடைய கர்வ் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1840 kgs இதோடைய கர்வ் வெயிட். ஸோ உங்களுடைய பேலோட் கெப்பாசிட்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு 2000 பேலோட் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தான் இந்த பெட்டோடைய டைமென்ஷன்ஸ் பற்றி ஆச்சு. இப்போ நெக்ஸ்ட் அப்படியே ரியர் ஏசின் பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன் தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இது ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் இருந்தாலும் ஏராளமான ரிஃப்ளெக்டர்ஸ் இங்கே பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி டெயில் லேம்ப் கூட உங்களுக்கு வந்துட்டு ஹாலோஜனில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொஞ்சம் ரிஃப்ளெக்டர்ஸை பார்க்கக்கூடும். அதே மாதிரி உங்களுடைய லக்கேஜ் லோட் அண்ட் அன்லோட் பட்டன்ஸ்க்கு உங்களுக்கு ஒரு ஈஸி ஆக்சஸ் ஒரு பேசேஜிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு வண்டியோட எக்ஸ்டீரியர்ஸ் பற்றி ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட் இப்போது வண்டியோட இன்டீரியர்ஸில் போய் வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. வண்டி உள்ளே வந்துன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக ஹேண்ட் பிரேக் வந்துட்டு உங்களுக்கு இந்த பக்கம் கொடுத்துருப்பாங்க. இது எதுனாலன்னு பார்த்தீங்கன்னாக்கா டிரைவர்ஸ் வந்துட்டு எங்கேயாவது அவங்க பார்க் பண்ணி ரெஸ்ட் பண்ணோன்னாக்கா இங்கே எந்த விதமான ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் அவங்க ஃப்ரீயாக வந்துட்டு இந்த படத்துக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு முன்னால் 3 பேர் உட்காரத்துக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ன்றதுனால அந்த ஹேண்ட் பிரேக் வந்துட்டு உங்களுக்கு இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளான சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சைட் போல்ஸ்ட்ரிங் அண்ட் அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் உங்களுக்கு லாங் ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஈஸி ஆக்சஸ் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ குயிக் ஆக்சஸ் இங்கேருந்து நீங்கள் என்ன எடுக்கணும் திங்ஸ்னாக்கா நீங்கள் வண்டியிலேருந்து எடுக்காமல் இங்கேருந்தே ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே வண்டியோடைய கேபினை பற்றி சொல்லணுன்னாக்கா உங்களுக்கு ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் அண்ட் சட்டிலான கேபின் தான் கொடுத்துக்குறாங்க. ப்ளஸ் இங்கே நீங்கள் பார்க்குற இந்த 3 spoke ஸ்டேரிங் வீல் எந்த மாதிரி ஒரு மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் இல்லை. பட் இதில் வந்துட்டு உங்களுக்கு டில்ட் ஆப்ஷன் கொடுத்துக்குறாங்க. பட் இதில் வந்துட்டு உங்களுக்கு டெலிஸ்கோபிக் ஆப்ஷன் இல்லை. ப்ளஸ் இங்கே வந்துட்டு நீங்கள் பார்க்குறது வந்துட்டு இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். ஸோ நடுவில் இருக்கிற எம்ஐடி ஸ்க்ரீனில் வந்துட்டு இதோட ரேஞ்ச் ஆகட்டும், இல்லை கியர் பொசிஷன் இண்டிகேட்டர், இந்த மாதிரி ஏராளமான ஆப்ஷன்ஸ் வந்துட்டு நீங்கள் அந்த எம்ஐடி ஸ்க்ரீனில் பார்க்க முடியும்.
ஸோ நெக்ஸ்ட் அப்படியே இது மேனுவல்ன்றதுனால உங்களுக்கு இங்கே மேனுவல் லிவர் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்துட்டு இதில் வந்துட்டு உங்களுக்கு ஹீட்டிங் அண்ட் ஏசி ரெண்டுமே வந்துட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் நீங்கள் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏர் வென்ட்ஸ் பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பெரிய அளவுக்கு ஒரு பாட்டில் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்கள் 3 லிட்டர் அளவுக்கு நீங்கள் பாட்டில் ஹோல்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் வந்துட்டு ஏராளமான கொஞ்சம் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. உங்கள் மேகசின்ஸ் ஆகட்டும், நியூஸ் பேப்பர்ஸ் ஆகட்டும், அதெல்லாம் பார்க்கலாம். ப்ளஸ் இதில் வந்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பவர் விண்டோஸும் இல்லை. ஸோ உங்களுக்கு மேனுவல் விண்டோஸ் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ்ட்டு இன்னும் ஸ்டோரேஜ் பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு இங்கே இருக்கிற க்ளவுஸ் பாக்ஸில் வந்துட்டு உங்களுக்கு இங்கே 2 கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதில் உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் மேலே வந்துட்டு உங்களுக்கு ஒரு கபி ஹோல் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய ஃபியூ திங்ஸ் வந்துட்டு நீங்கள் அதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் தான் இந்த வண்டியோட டிசைன், இன்டீரியர் அண்ட் ஃபீச்சர் பற்றி ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே இந்த வண்டியோட இன்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், அப்புறமா இந்த வண்டி ஓட்டத்துக்கு எப்படி இருக்குன்னு சொல்லணும்னாக்கா இந்த வண்டியில் கொடுத்துருக்கிறது வந்துட்டு ஒரு 2.2 லிட்டர் டைகோர் இன்ஜின் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அதோடைய பர்ஃபார்மன்ஸ் ஃபிகர்ஸை பற்றி சொல்லணும்னாக்கா உங்களுக்கு இது வந்துட்டு 100 PS ஆஃப் பவர். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இது 250 Nm ஆஃப் பீக் டாக்கை வந்துட்டு இது ப்ரொடியூஸ் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே இந்த வண்டியை வந்துட்டு நாங்கள் ஒரு ஃபுல்லோட வண்டியில் நாங்கள் ஒரு ஃபியூ ஆஃப் ரோட் ட்ரையல்ஸ் பண்ணோம், ஒரு வாட்டர் ரைடிங் பண்ணோம், அப்புறமா இன்க்ளைன், டிக்ளைன், இது எல்லாமே வந்துட்டு இந்த வண்டி ரொம்பவே ஃபுல் லோடாக இருக்கும்போது கூட ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிச்சு. ப்ளஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்ப்ரிங் லீஃப் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்கிறதுனால இந்த லோட்லேயும் அந்த சஸ்பென்ஷன் உங்களுக்கு மேடு பள்ளத்தில் ஓட்டும் போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ளஸ் கம்ஃபர்டபுள் சீட்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஆஃப் ரோடில் நீங்கள் ஓட்டுற மாதிரி இருக்கும் போது கூட உங்களுக்கு ஃபுல் லோடில் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இந்த வண்டியை ஓட்ட முடியும். ஸோ இது வந்துட்டு ஒரு குயிக் வீடியோ இந்த டாட்டா யோதா 2.0 பற்றி நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபுல் ரோட் டெஸ்ட் நம்ம சிட்டி ரோட்ஸ்லலாம் இந்த வண்டி ஓட்டுறதுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றத கூடிய விரைவில் இது ஒரு ஃபுல் ரோட் டெஸ்ட் பண்ணி அந்த வீடியோவை நான் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் தமிழ் DriveSpark சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ இந்த டாட்டா யோதா 2.0 பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தமிழ் DriveSpark சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். It's me Giri signing off for Tamil DriveSpark. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then, stay safe and drive safe.